ஒரு காட்டுக்குள்ளே ட்வீட்டின்னு ஒரு குருவி வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த குருவி எப்பவும் சந்தோஷமாக பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு பறக்கும்போது விசில் அடிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போது அந்த காட்டில் வாழ்ந்துட்டு இருந்த சில பெரிய பறவைங்க ஒரு நாள் ட்வீட்டியை அது பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறத பார்த்துச்சுங்க. உடனே ட்வீட்டியை அம்புக்கு இழுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ஏய் குட்டி குருவி, எதுக்கு இந்த ஆட்டம் ஆடு? நீ என்ன இந்த உலகத்திலேயே பலசாலியான பறவையா? இல்லை எங்களை மாதிரி உயரமாக பறக்கிற பறவையா? எதுக்கு இந்த ஆட்டம்னு கேட்டு சிரிச்சிச்சுங்க. அந்த பறவைங்க ரொம்ப கிண்டல் செஞ்சதை பார்த்த ட்வீட்டிக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. நம்ம ரொம்ப குட்டியாக இருக்கோம், நம்மளால் ரொம்ப உயரம் பறக்க முடியலன்னு அதுக்கு வருத்தம் வந்துடுச்சு. அப்போ தான் அங்கே வந்தார் ஆந்தை தாத்தா. ஏன் இப்படி சோகமாக இருக்க ட்வீட்டின்னு கேட்டார். உடனே நடந்தது எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிச்சு ட்வீட்டி. இதை கேட்ட ஆந்தை சொல்லிச்சு, இதுக்கு பேர் தான் தாழ்வு மனப்பான்மை. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு குணாதிசயத்தை இந்த கடவுள் கொடுத்துருக்கிறாரு. அதை சரியாக பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு ஒன்று அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நீ அழகாக பாடுற, ஆடுற, இது உன்னோட தனித்தன்மை. இதை எந்த பெரிய பறவைகளால் செய்ய முடியாது. அதை விட்டுட்டு அவங்களுக்கு செய்கிற சாதாரண வேலையை நீ செய்ய முடியலன்னு வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிச்சு. இதை கேட்ட ட்வீட்டி, அடடா, இது தெரியாமல் அவங்கள பார்த்து ரொம்ப பொறாமப்பட்டுட்டேனே. இனிமேல் அந்த பறவைகள் வந்தால் நான் என்னோடய திறமைகளை காட்டி அவங்கள ஜெயிச்சிடுறேன்னு சொல்லிச்சு. அதுக்கு ரொம்ப பலமாக சிரித்தாரு ஆந்தை தாத்தா. சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அவங்க செஞ்ச தப்பையே நீயும் செய்யாத. உன்னோட திறமையை நீ நம்பணுமே தவிர அதை யாருக்கிட்டையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ உன்னோட வாழ்க்கை வாழுன்னு சொன்னார். நீ இது மாதிரி தாழ்வு மனப்பான்மையில் சிக்கி தங்களோட போட்டி போடணும், அதனால் உனக்கு மன உளைச்சல் வரணும்னு சிலர் உங்ககிட்ட தவறாக பேசினா அவங்கள ஒதுக்கி தள்ளிட்டு உனக்கு எது சந்தோஷமோ, எது செய்ய முடியுமோ, எது செய்ய விருப்பமோ அதை செய். திரும்ப உன்னை யாராவது வம்பிழுத்தா காது கேட்காத மாதிரி அடுத்த பக்கம் போயிடுதுன்னு சொல்லிச்சு அந்த ஆந்தை தாத்தா. அன்னையிலேருந்து டீட்டி அந்த காட்டுப்பகுதியில் ரொம்ப சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிச்சு. அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்த மற்ற குருவிகளும் ட்வீட்டியோட சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிச்சுங்க.